அப்துல்லா எனும் வெற்றியின் வீரம். அல்ஹம்ராவின் மாணவன் சீரோடு பாய்ந்தான். அரங்கமே அதிர தங்கம் பெற்றான். நீளம் பாய்தலில் தேசியம் தந்த பெருமை அப்துல்லா எனும் ஹம்ராவின் சீர்மை. முதன்முறையாய் இத்தகைய சாதனை முடிந்தது உன் உழைப்பால் எனும் நம்பிக்கை. சுகதாச மைதானம் பார்த்த வண்ணம் அப்துல்லா பெற்றான் தங்கப் பதக்கம். அதிபர், ஆசிரியர், பயிற்சியாளர் என ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இது வெற்றியின் கைப்பற்று. வீரமே நீ, நம் பள்ளியின் முத்தான செல்வமே, உன்னை வாழ்த்துகிறோம் இதயம் கணிந்து. வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இது வெற்றியின் முதற்படியே. Olivia Alhambra Mahavidyalaya A. Abdullah. जैसा कि नाज़रीन बताने